ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். தீபாவளி பண்டிகைனாலே பட்டாசு, பலகாரம், புது ட்ரெஸ்ஸு இதெல்லாம் தான் முதல்ல ஞாபகத்துக்கு வரும். அதுக்கும் முன்னாடி தீபாவளி பண்டிகை நாளில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எந்திரிச்சு தலைக்கு நல்லெண்ணெயை தேய்ச்சி ஊற வச்சு குளிக்கிறது ரொம்ப முக்கியம். இதற்கு கங்கா ஸ்நானம்னு சொல்லுவாங்க. நல்லெண்ணெயில் மகாலட்சுமியும் வெந்நீரில் கங்காதேவியும் வாசம் செய்கிறாங்க. இவங்க 2 பேருடைய அருளும் சேர்ந்து கிடைக்கிறதுக்கு நாம் சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். இது மட்டும் இல்லை, புத்தாடை அணியும் போதும் தீபம் ஏற்றும் போதும் நாம் சொல்லக்கூடிய ஸ்லோகங்களை இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். தீபம் ஏற்றும் போது சொல்லக்கூடிய ஸ்லோகம்: ஸ்வர்ண விருத்திம் குருமே கிருஹேஸ்வரி, சுதான்ய விருத்திம் குருமே கிருஹேஸ்வரி, கல்யாண விருத்திம் குருமே கிருஹேஸ்வரி. அடுத்ததா புத்தாடை அணியும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம்: தீபதேவி மகாசக்தி சுபம் பவத்து மே சதா, ஓம் நமோ நாராயணாய வாசுதேவாய, ஓம் நம சிவாய. அடுத்ததா கங்கா ஸ்நானம் செய்யும் போது பெண்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகம்: அகல்யா திரௌபதி சீதா தாரா மண்டோதரி ததா, பஞ்சகன்யா ஸ்மரே நித்யம் மகாபாதகநாசனம். அடுத்ததா கங்கா ஸ்நானம் செய்யும் போது கங்காதேவியை நினைத்து ஆண்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகம்: அஸ்வத்தாமா பலிர்வியாசோ ஹனுமான் ச விபீஷணஹ, கிருபபரசுராமஸ்ச சப்தைதே சிரஞ்சீவனஹ. அடுத்ததா சில பேர் தீபாவளி அன்னைக்கு பண்டிகை நாட்களில் புனித நதிகளுக்கு சென்று நீராடுவாங்க. அந்த நதி தேவதைகளை அழைக்கும் விதமாக நாம் சொல்லக்கூடிய ஸ்லோகம்: கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி, நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. இந்த ஸ்லோகங்களை எல்லாம் தீபாவளி திருநாளில் துதித்து தீபாவளியை உற்சாகமாக, சந்தோஷமாக, பாதுகாப்பாக கொண்டாடி மகிழ்வோம். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.